ஹாய் ஃப்ரெண்ட், BS6 ஸ்கூட்டி பெப்பில் வண்டி ஸ்டார்ட் பண்ணோன்னா ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது ஒரு மாதிரி மிஸ்ஃபயர் இருந்துகிட்டே இருந்தது. அது என்னன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு இதுக்கும் வோல்டேஜ் செக் பண்ணி பார்த்ததில் எல்லாத்துக்குமே வோல்டேஜ் ப்ராப்பராக வந்துருச்சு. இந்த ஓட்டு சென்சாருக்கு வரக்கூடியது, ECM போர்டுக்கு வரக்கூடிய வோல்ட்டு, அப்புறம் நம்ம த்ராட்டல் பாடி சென்சாருக்கு வரக்கூடிய வோல்ட்டு எல்லாமே ப்ராப்பராக வோல்ட்டெல்லாம் வந்தது. சென்சார் எல்லாமே நல்லா இருந்தது. 5000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடியும் இருந்துச்சு. அப்புறம் நம்ம என்னென்னு கடைசியாக செக் பண்ணி பார்த்ததில் ஓட்டு சென்சாரில் உள்ள நல்ல கார்பன் அடைச்சிட்டு, அதனால் நம்ம OPD போட்டு ஸ்கேன் பண்ணும்போதும் ஒன்றும் காமிக்கலை. அதை எடுத்து க்ளீன் பண்ணி போட்டோம், வண்டி நார்மல் ஆகிட்டு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, தேங்க்யூ.